Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சில முக்கியமான வீட்டு குறிப்புகள் வந்து பார்க்க போறோம். அதாவது நம்ம ஒரு சில காய்கறி எல்லாம் கடையில வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷா இருக்கும். வீட்டுக்கு வந்து மறுநாள் யூஸ் பண்ணும்போது அழுகி போயிருக்கும். ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம காய்கறியை வந்து எப்படி வாங்கணும், எப்படி வந்து ஸ்டோர் பண்ணால் நல்லாயிருக்கும், அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம கேரட்டெல்லாம் வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது போல் வந்து அழுத்தி பார்த்து வாங்கணும். லைட்டாக கொஞ்சம் கூட பொலன்னு இருந்தது அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த கேரட் வாங்க வேண்டாம். வாங்கிட்டு வந்துட்டு இது போல் அந்த மேல் பகுதியும் கீழ் பகுதியும் மட்டும் லைட்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த கேரட் வந்து 2-3 நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, இல்லை ஃப்ரிட்ஜு இல்லை நான் அப்படியே தான் வைக்கணும் அப்படின்னாலும் இப்படியே வந்து ஒரு பிளேட்டில் வந்து கட் பண்ணி அப்படியே வச்சுடுங்க. கரெக்டாக 2-3 நாள் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு அது வந்து ஒரு டப்பாக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சிங்க, காற்று போகாத வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்கும். கேரட் வந்து இது போல் வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து தோல் எல்லாம் வந்து சீவி வச்சாலும் சரி, இல்லை அதுக்கு பிறகு வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது சீவிக்கிட்டாலும் சரி, எப்படி வேணாலும் வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் அந்த மேல் பகுதி கீழ் பகுதி மட்டும் கட்டாயம் வந்து கட் பண்ணிட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கேரட் வந்து அழுகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும்போது அந்த பகுதியில் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அழுகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ இது போல் நம்ம கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா கேரட் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நான் இப்படி வந்து பயன்படுத்தும் போது எனக்கு 3 நாள் வரைக்குமே கேரட் வந்து நல்லாயிருக்கும். வாடி போகுமே தவிர அழுகவே அழுகாது. இதெல்லாம் எடுத்து நம்ம வீட்டில் செடி இருந்ததுன்னா அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வாழைப்பூவெல்லாம் க்ளீன் பண்ணும்போது கையெல்லாம் வந்து பிசு பிசுன்னு ஒட்டிக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இது போல் கொஞ்சமாக கையில் தேங்காய் எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வாழைப்பூ உரித்தோம் அப்படின்னா அந்த கையில் வந்து பிசுபிசுப்பு தன்மை வந்து வரவே வராதுங்க. எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாழைப்பூ உரித்தோம் அப்படின்னா ஒரு 2 நாள் வரைக்குமே அந்த கரையெல்லாம் கண்டிப்பாக வந்து கையில் இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இது போல் நான் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நான் உரித்து எடுத்தேன் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் இந்த பூவெல்லாம் எடுக்கும்போதும் அந்த நடுவில் வந்து நரம்பு போல் இருக்குது இல்லைங்களா, அதுவும் அந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு லேயர் மாரி இருக்குது பார்த்திங்களா, அது வந்து நான் எடுத்துருவேன். இது போல் அந்த வாழைப்பூ தோலில் வந்து இது வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா கீழே வந்து எரியாமல் இருக்கும். அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து அதிலே போட்டு வச்சுக்கலாம். இதுக்காக நம்ம வந்து கீழே போட்டு அதை வந்து க்ளீன் பண்ண அவசியமே கிடையாது. நியூஸ் பேப்பரும் வேலை கிடையாது. இது போல் ஒரு பெரிய முறம் வந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதே பிளேட்டில் வச்சிங்க அப்படின்னா பிளேட்டு வந்து கரையாக பிடிக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இப்படி வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூவில் வந்து கண்டிப்பாக அந்த நரம்பு பகுதியை வந்து எடுத்துடணும். இந்த முத்தலாக இருக்கிற அந்த தோல் வந்து, அதாவது இது மெலிசாக இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துடுங்க. இலசாக இருந்ததுன்னா அப்படியே வந்து அரிஞ்சு போட்டு நம்ம பயன்படுத்தலாம். ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு வாழைப்பூ சமைக்கிறீங்க அப்படின்னா முன்னாலே இது போல் நம்ம அந்த பூ வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு பயன்படுத்தும் போது அரிஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பாதி பூ எடுத்துட்டேன். கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரை கொஞ்சம் கூட இல்லை. ஸோ இது போல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இது வந்து முத்தலாக இருந்தது அப்படின்னா கீழே போட்டுருங்க. மெல்லிசாக இருந்தது, அதாவது இலசாக இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் அது கண்டிப்பாக அந்த நரம்பு பகுதியை வந்துட்டு கீழே தான் போட்டாகணும். இது பாருங்கள், மீதி பாதி பூ வந்து இருக்குது. இது வந்து மறுநாள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு வந்து கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வாழைப்பூ வந்துட்டு முன்னாலே இது போல் நம்ம செய்து வச்சுட்டோம் அப்படின்னா மறுநாள் எழுந்து செய்யும்போது அந்த டென்ஷனே வந்து இருக்காது. பூ வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்ற ஒரு டென்ஷனே இருக்காது. இதை வந்து அப்படியே நம்ம குப்பையில் தூக்கி போட்டலாம். மறுநாள் காலையில் இது பாருங்கள், பூ நல்லா இருக்குது. இது போல் பொடி பொடியாக உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் போடும்போது அது வந்து கருப்பாக சான்ஸ் இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு அந்த தண்ணியில் கொஞ்சமாக 2 இல்லை 3 டீஸ்பூன் அளவு பால் கலந்து வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பூவோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். பாருங்கள், நான் வந்து தண்ணியில் 1 ஹவர் போட்டிருக்கிறேன். அந்த தண்ணியோட கலர் தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சு. பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே நேரம் பார்த்திங்கன்னா பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பூவை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா பூ இது போல் அரைஞ்ச பிறகு கருப்பாகாமல் இருக்கும். பழைய பூ வாங்கினீங்க அப்படின்னா அந்த பூ வந்து கொஞ்சம் லைட்டாக கருக்க தான் செய்யும். இருந்தாலும் அந்த பால் வந்து தண்ணியில் ஆட் பண்ணும்போது பாதி அளவுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகுது வந்து குறையும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்ப்போம். இப்போ வந்து க்ரீன் பீஸ் வந்து சீசன். ஸோ இந்த சீசனில் வந்துட்டு இது போல் நமக்கு நிறைய வந்து கிடைக்குது. ஸோ இது போல் நம்ம வாங்கிட்டு உள்ளே இருக்கிற அந்த பட்டாணியெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 10 நாள் அல்லது 1 மாதம் கூட வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படி தான் பார்க்க போகிறோம்.
ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இது போல் நம்ம பட்டாணி எல்லாம் தனித்தனியாக உரித்து எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் வாங்கினா 1 நாள் இல்லை 2 நாளுக்குள்ளே இது போல் நீங்கள் பிரித்து வச்சுருங்க. அதுக்கு மேலே வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பட்டாணி தோல் வந்து லைட்டாக அழுகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ வாங்கிட்டு வந்து இது போல் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது இது போல் உரித்து வச்சுட்டு ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரீசரில் வைக்கணும். அதாவது நார்மல் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஃப்ரீசரில் வச்சிங்க அப்படின்னா அந்த பட்டாணி வந்து 1 மாதம் வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் உரித்து எடுத்துக்கோங்க. அந்த பட்டாணி வந்து எந்த அளவுக்கு பிடிக்குதோ அதுக்கு தகுந்த ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இது போல் நம்ம வேஸ்ட்டாக கீழே போகிற டப்பாலாம் இருந்தது அப்படின்னா இது போல் நம்ம பயன்படுத்தி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு நமக்கு தேவையானப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வாழைக்காய் வந்து வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 1 நாள் 2 நாள் கழித்து வாங்கும்போது அது வந்து பழுத்து போன மாதிரி இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இது போல் வாழைக்காய் வந்து லைட்டாக அழுத்தி பாருங்கள். ரொம்ப வந்து கல் மாதிரி இருக்கணும். அது போல் வாழைக்காய் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 4-5 நாள் வந்து நல்லாவே இருக்கும், பழுக்கவே பழுக்காது. ஸோ இது போல் வாங்கிட்டு அந்த வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். அந்தளவுக்கு வந்து பாத்திரம் வந்து அகலமான பாத்திரமாக வந்து எடுத்துக்கோங்க. இது போல் எடுத்துகிட்டு தண்ணியில் நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக 3லேருந்து 4 நாள் வரைக்கும் அந்த வாழைக்காய் வந்து எதுவுமே ஆகாது. தண்ணியை மட்டும் டெய்லி வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு மாதிரி வழவழப்பு தன்மை வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த தண்ணியை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஸோ இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட வாழைக்காவும் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வாங்குகிற ஒவ்வொரு காயும் வந்து பார்த்து வாங்கணும். ஸோ பார்த்து வாங்கிட்டு இது போல் நம்ம ஒரு சில டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எந்த காயும் வந்து வீணாக குப்பைக்கு போகாது. அடுத்தது வந்து வாழைத்தண்டு உரிச்சிட்டு இது போல் நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டோம் அப்படின்னா கருப்பாயிடும். ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கும், ஐயோ வாழைத்தண்டு வந்து கருப்பாயிடுச்சு அப்படின்ட்டு. இனிமேட்டு அந்த டென்ஷன் வந்து வேண்டாங்க. இது போல் உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து வாழைத்தண்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே நேரம் வாங்குகிற வாழைத்தண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வாழைத்தண்டை பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு 2 நாள் பழசாக இருந்தது அப்படின்னா வாழைத்தண்டு சீக்கிரம் வந்து கட் பண்ண பிறகு கலர் சேஞ்ச் ஆயிரும். அதுக்கு என்ன டிப் அதுதான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து வாழைத்தண்டை வந்து கட் பண்ணிவிட்டு இது போல் ஒரு தண்ணியில் வந்து நம்ம போடுவோம். அரிசி கழுவுற தண்ணியில் போட்டாலுமே இப்போ வந்து கருக்க தான் செய்யுது. இது போல் நார்மல் வாட்டரில் போட்டுட்டு நம்ம காய்ச்சின பால் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து 2 இல்லை 3 டீஸ்பூன் வந்து இது போல் கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து இந்த வாழைத்தண்டு கட் பண்ணி ஒரு 1 or 2 hours வந்து ஆகும். பாருங்கள், அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகவே இல்லை, ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. குக் பண்ண பிறகுமே அந்த கலர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து எஃபெக்டிவாக இருக்கும், வாழைத்தண்டு கலர் மாறாமல் இருக்கும். அடுத்தது வெண்டைக்காய் வந்து எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த நுனி பகுதி வந்து இப்படி உடைச்சோம் அப்படின்னா பட்டுன்னு உடையணும். அது போல் இருந்த வெண்டைக்காய் இருந்தது அப்படின்னா ரொம்ப வந்து இலசாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு சில வெண்டைக்காய் வந்து பார்க்குறதுக்கு வந்து ஹார்டாக இருக்கும், பட் இப்படி பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் வெண்டைக்காய் அப்படின்னு அர்த்தம். இது போல் வெண்டைக்காய் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வாங்கின உடனே வெண்டைக்காய் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு வச்சிங்க அப்படின்னா வெண்டைக்காய் வந்து சீக்கிரம் வந்து ட்ரை ஆன பிறகு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணும்போது கழுவுனீங்க அப்படின்னா வெண்டைக்காயில் வந்து வழவழப்பு தன்மை ஜாஸ்தியாக வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வாங்கின உடனே இது போல் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் விரித்து இது போல் காய விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க ஈரத்தன்மையும் போயிடும். மறுநாள் எழுந்து யூஸ் பண்ணவும் கரெக்டாக இருக்கும். அதே நேரம் அந்த மேலே கீழே வந்து கட் பண்ணிவிட்டு இது போல் எடுத்து வச்சோம் அப்படின்னா 3-4 நாள் வெண்டைக்காய் வந்து முத்தி போகாமல் கரெக்டாக சூப்பராக இருக்கும். எப்படி வாங்கணுமோ அப்படியே வந்து இருக்கும். கொஞ்சம் காயுமே தவிர வெண்டைக்காய் வந்து முத்தி போகாது. அடுத்த டிப் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பூண்டெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு நம்ம அப்படியே வச்சுருவோம். 1 மாதத்துலேயே பார்த்திங்கன்னா பாதி பூண்டு வந்து வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உண்டான டிப்பு தான் இது போல் பூண்டெல்லாம் வாங்கிட்டு கண்டிப்பாக ஒரு 2 நாள் வந்து வெயிலில், அதாவது உரிக்க வேண்டாம், அப்படியே வாங்கி எப்படி வாங்கினீங்களோ அப்படியே வச்சு 2 நாள் வெயிலில் வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. காய வச்சிட்டிங்க அப்படின்னா இது போல் தனித்தனி பல்லாக எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப டக்குன்னு வந்து உரிக்கிறதுக்கு வந்துடும். ஸோ இது போல் எடுத்துட்டு அந்த பூண்டு பல்லெல்லாம் தனித்தனி பல்லாக வந்து எடுத்து வச்சு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா பூண்டு வந்து நம்ம யூஸ் பண்ணுற வரைக்குமே அது கெட்டு போகாமல் இருக்கும். 1-2 டேமேஜ் ஆகுதாங்க செய்யும், மேக்ஸிமம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இது போல் தனித்தனி பல்லாக எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு 3-4 நாள் வெயிலில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து வந்து அந்த பூண்டு தோலெல்லாம் வந்து தூக்கி போட வேண்டாம். உங்கள் வீட்டில் செடி இருந்துச்சுன்னா செடிக்கு போடலாம், ஒரு நல்ல ஒரு உரமாக இருக்கும். அதுக்கு பிறகு இது கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ வெயில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெயிலில் வந்து ஒரு 3 நாள் 4 நாளில் காய வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப வந்து நல்லாயிருக்கும்.
அடுத்து வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இது போல் சின்ன சின்ன பல்லாக இருக்கிற பூண்டெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம ரசத்தில் பூண்டு வந்து தட்டி போடுவோம் இல்லையா, அப்போ வந்து இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பூண்டெல்லாம் உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் சின்ன பல் பூண்டு தனியாக, பெரிய பல் பூண்டு தனியாக வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு ரசத்துக்கு தேவையானது சின்ன பல் எடுத்துக்கலாம், உரிக்கிறதுக்கு வந்து பெரிய பல் பூண்டுலாம் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச இந்த டிப்பெல்லாம் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய டிப் இருக்குது. நான் இனி வர வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for watching.